ஹாய் கிரேசிகா சிவர்ஸ், நம்ம அம்பத்தூர் ஸ்டேரோடிலேருந்து பேசிகிட்டு இருக்கோம். இப்போ இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 1 லேக் பட்ஜெட்டில் இருந்து நம்மகிட்ட ஒரு 7 லேக்ஸ் 10 லேக்ஸ் வரைக்கும் பட்ஜெட்டில் நம்மகிட்ட வெஹிக்கிள் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒரு 60 வெஹிக்கிள்ஸ் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. ப்ரைஸ் உங்களுக்கு டெமோவில் லாஸ்ட் வீடியோவில் போட்டது மாதிரி உங்களுக்கு டெமோ கார் ஆஃபரும் நம்ம போட்டிருக்கோம். ப்ரைஸ் மாரி வேஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது கிளியரன்ஸ் சேலுக்காக கொடுத்துருக்கு, இயர் எண்டு கிளியரன்ஸ் சேலுக்காக நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதுலேயுமே ஆஃபர் பேசிஸில் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம ஃபினான்ஸ் ஆப்ஷனும் பண்ணிகிட்ருக்கோம். ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 85% 90% வரைக்கும் ஃபினான்ஸ் ஆப்ஷனுமே பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஒரு வண்டியை வீடியோ பார்க்கலாம். KV100 K6 பார்த்துட்ருக்கோம். ஸோ 5 சீட்டர் வெஹிக்கிள் தான். 2019 மாடல், ஃபஸ்ட் ஓனர். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 66,000 கிலோமீட்டர்ஸ் வண்டி ஓடி இருக்குது. ஜென்வன் மைலேஜ், சர்வீஸ் ரெக்கார்டு எல்லாமே நம்ம கொடுக்க முடியும். ஸோ வண்டி கண்டிஷன்ஸ் நல்லா இருக்குது. ஸோ மினி SUV செக்மெண்ட்டில் உங்களுக்கு KV100 பார்க்கலாம் நீங்கள் தாராளமாக. வண்டி கண்டிஷன்ஸ் நல்லா இருக்குது. ப்ரைஸ் நம்ம கோட் பண்ணி பார்த்தோன்னா 450 வரும். இப்போ இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. நெக்ஸ்ட் செப்டம்பர் வரைக்கும் இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. மேக்ஸிமம் ப்ரைஸ் என்ன டிஸ்கவுண்ட் கொடுக்க முடியுமோ கொடுக்கலாம். நீங்கள் ஷோரூம் வந்து விசிட் பண்ணுங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பார்த்துட்டு நம்ம டிசைட் பண்ணி. ட்ரைபர் டெமோ கார் பார்த்துட்டு இருக்கோம். 2023 மாடலோட டெமோ கார் அன்ரெஜிஸ்டர் கார்டு பார்த்துட்டு இருக்கோம். வாங்குறவங்க ஃபஸ்ட் ஒன் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்க முடியும். 2023 மாடல் அன்ரெஜிஸ்டர் வெஹிக்கிள். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 21,000 கிலோமீட்டர்ஸ் தான் வண்டி ஓடி இருக்குது. உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பம்பர் டு பம்பர் இன்சூரன்ஸே ஃபுல் இன்சூரன்ஸ் நம்ம போட்டு கொடுக்க முடியும். ஸோ வண்டி டாப் மாடல் RXZ வேரியன்ட் ட்ரைபர் உங்களுக்கு இது. 4 ஏர் பேக்ஸ் வந்துடும், ABS இருக்குது, ஆடியோ கண்ட்ரோல்ஸ் எல்லாமே ஸ்டேரிங் மவுண்டடில், ரிவர்ஸ் கேமரா, ரூஃப் ஏசி உங்களுக்கு அது எல்லாமே உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன்ஸோட இந்த வெஹிக்கிள் இருக்குது. ஸோ வண்டி கண்டிஷன்ஸ் நல்லா இருக்குது. உங்களுக்கு 1 இயர் வாரண்டியோட நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ கோட் பண்ணியிருக்க ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7,62,000 ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கோம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் தான், இதில் ப்ரைஸ் நெகோசியேஷன் கிடையாது. உங்களுக்கு ஆன் ரோடு எல்லாமே உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஒர்க்லாம் முடிச்சு கொடுத்துருவாங்க. டாடா நெக்ஸான் ஒரு SUV செக்மெண்ட்டில் நம்ம வெஹிக்கிள் பார்த்துட்ருக்கோம். நெக்ஸான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா XM மாடல், மேனுவல் வெஹிக்கிள் 1.2. மண்ணோட மாடல் பார்த்தீங்கன்னா 2021 மாடல், ஃபஸ்ட் ஓனர். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 20,000 கிலோமீட்டர்ஸ் தான் வண்டி ஓடி இருக்குது. ஜென்ரல் சர்வீஸ் ரெக்கார்டு எல்லாமே கொடுக்கலாம். ஒரு 85-80% உங்களுக்கு தாராளமாக ஃபினான்ஸ் ஆப்ஷனுமே இருக்கும். நீங்கள் ஒரு 30,000 to 40,000 டவுன் பேமெண்ட் பண்ணால் கூட மேக்ஸிமம் இந்த வண்டிக்கு நம்ம ஃபண்டிங் கிடச்சிரும். வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. SUV செக்மெண்ட்டில் ஒரு உங்களுக்கு லோ மைலேஜ் கிலோமீட்டர்லேயே வண்டி வந்திருக்கனால வண்டி கண்டிஷன்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். ப்ரைஸ் நம்ம கோட் பண்ணிருக்கு பார்த்தீங்கன்னா 7,70,000 வரும். ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். நீங்கள் ஷோரூம் வந்து விசிட் பண்ணுங்கள். ரெனால்ட் கைகர் CVT மாடல் பார்த்துட்டு இருக்கோம். RXZ வேரியன்ட், இதுவுமே டாப் மாடல். CVTயில் உங்களுக்கு டாப் வேரியன்ட் மாடல் உங்களுக்கு. ஸோ வண்டி கண்டிஷன்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து டியூல் டோனில் உங்களுக்கு இந்த கைகர் இருக்குது. வெஹிக்கிள் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3,600 கிலோமீட்டர்ஸ் தான் வண்டி ஓடு இருக்குது. ஸோ இதுவுமே உங்களுக்கு ஜென்யூனாக இருக்கும். உங்களுக்கு சர்வீஸ் ரெக்கார்டுமே இருக்குது. உங்களுக்கு வாரண்ட்டி, ஃப்ரீ சர்வீஸ், ஒரு சர்வீஸ் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். வாரண்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாரண்ட்டி வந்துடும் உங்களுக்கு. ஸோ வண்டி கண்டிஷன்ஸ் நல்லாயிருக்கு. நீங்கள் ஷோரூம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதுவுமே டாப் மாடல். உங்களுக்கு வந்து டியூல் ஏர் பேக் அண்ட் ABS எல்லாம் வந்துடும். ஸோ ரிவர்ஸ் கேமரா, டச் சிஸ்டம், ஆடியோ கண்ட்ரோல்ஸ் எல்லாமே ஸ்டேரிங் மவுண்டடில் வந்துடும். ஸோ டில்ட் ஸ்டேரிங்ஸு, ஸ்டேரிங் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸு ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் வரைக்குமே இந்த வெஹிக்கிளில் இருக்குது. ஸோ வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. அன்ரெஜிஸ்டர் தான். வாங்குறவங்க ஃபஸ்ட் ஓனர் தான். உங்களுக்கு இன்சூரன்ஸ் பம்பர் டு பம்பர் இன்சூரன்ஸும் போட்டு கொடுக்க முடியும். ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கு பார்த்தீங்கன்னா 10 lakhs நம்ம ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ். டெமோ குவிட் கிளைம்பர் பார்த்துட்ருக்கோம். இது 23 மாடலோட அன்ரெஜிஸ்டர் கார். எதுவுமே உங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆகலை. வாங்குறவங்க ஃபஸ்ட் ஓனர் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துடலாம். 2023 மாடல். இன்சூரன்ஸ் காஸ்ட் எல்லாமே உங்களுக்கு இன்க்ளூடிங் வந்துடும். ப்ரைஸ் நம்ம கோட் பண்ணி பார்த்தா 6,20,000 வரும். குவிட் கிளைம்பர் டாப் எண்ட் மாடல். உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா, டச் சிஸ்டம் எல்லாமே வந்துடும். ஸோ டில்ட் ஸ்டேரிங்ஸுமே இருக்குது. ஆடியோ கண்ட்ரோல்ஸுமே ஸ்டேரிங் மவுண்டடில் வரும். ஸோ வண்டி ஃபுல் ஆப்ஷன்ஸோடு இருக்குது. வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் தான் நம்ம ரெடி பண்ணி கொடுக்க முடியும். ப்ரைஸ் ஃபிக்ஸட் ரேட் 620. நம்ம எல்லாமே இன்க்ளூடிங் எல்லாமே பண்ணி கொடுத்துட முடியும். டாடா பஞ்ச் அட்வென்ச்சர் மாடல் 1.2 மேனுவல் பார்த்துட்ருக்கோம். ஸோ 2022 மாடல், ஃபஸ்ட் ஓனர். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15,000 கிலோமீட்டர்ஸ் தான் வண்டியே ஓடி இருக்குது. லோ மைலேஜ் கிலோமீட்டர். வண்டி கண்டிஷன்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். சர்வீஸ் ரெக்கார்டுமே கொடுக்க முடியும். வண்டி ப்ரைஸ் நம்ம கோட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா 7 lakh நம்ம ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கோம். ஃபுல் ஆப்ஷன் தான் உங்களுக்கு. ரிவர்ஸ் கேமரா, டச் சிஸ்டம் எல்லாமே வந்துடும். டியூல் ஏர் பேக்கோட வந்துடும். ஸோ சீட் கவர்ஸ், ஃப்ளோர் மேட்ஸ் எல்லாமே குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. டயர் கண்டிஷன்லேருந்து பாடி கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கு. நீங்கள் ஷோரூம் வந்து விசிட் பண்ணுங்கள். ப்ரைஸ் நம்ம கோட் பண்ணியிருக்கிறது 7,10,000. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். ட்ரைபர், ரெனால்ட் ட்ரைபர் RXT வேரியன்ட் பார்த்துட்டு இருக்கும். வெஹிக்கிள் கண்டிஷன்ஸ் நல்லா இருக்குது. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2022 மாடல், ஃபஸ்ட் ஓனர். 17,000 கிலோமீட்டர்ஸ் தான் வண்டி ரன் ஆயிருக்கு. சர்வீஸ் ரெக்கார்ட்லேருந்து எல்லாமே கொடுக்க முடியும். சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் தான் இருக்குது. மேஜராக எந்த இஷ்யூஸும் கிடையாது. ப்ரைஸ் நம்ம கோட் பண்ணியிருக்கு பார்த்தீங்கன்னா 6,75,000 ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கோம். ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். நீங்கள் ஷோரூம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு RXT வேரியன்ட்னால உங்களுக்கு டச் சிஸ்டம், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். ஸோ டியூல் ஹேர் பேக் வந்துடும். ரிவர்ஸ் ரியர்லையுமே AC வெண்ட் வந்துடும். ஸோ தேர்ட் ரோலையுமே AC வெண்ட் வந்துடும். வண்டி கண்டிஷன்ஸ் நல்லாயிருக்கு. நீங்கள் ஷோரூம் வந்து பாருங்கள். என்ன ப்ரைஸ் பண்ண முடியுமோ பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்க வெஹிக்கிள் பார்த்தா பலினோ ஆட்டோமேட்டிக் பார்த்துட்டு இருக்கோம். 2022 மாடல், ஒரே ஓனர் தான். 50,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. ஜென்யூன் தான். சர்வீஸ் ரெக்கார்டு எல்லாமே கொடுக்கலாம்.
வெஹிக்கிள் நம்ம கோட் பண்ணிருக்க ரேட் பார்த்தீங்கன்னா 7,25,000 கோட் பண்ணியிருக்கோம். ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். நீங்கள் ஷோரூம் வந்து விசிட் பண்ணுங்கள். ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அலாய்வெல்ஸ் மட்டும் தான் இந்த வெஹிக்கிளில் வராது. மற்றபடி உங்களுக்கு டிவைஸ் கேமரா, டச் சிஸ்டம், ஆடியோ கண்ட்ரோல்ஸ் எல்லாமே ஸ்டேரிங் மோட்டரில் டில்ட் ஸ்டேரிங்ஸ், சீட் கவர்ஸ் வந்து குவாலிட்டி சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. வெஹிக்கிள் கண்டிஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. நீங்கள் ஷோரூம் வந்து விசிட் பண்ணுங்கள். ப்ரைஸ் மேக்ஸிமம் என்ன டிஸ்கவுண்ட் பண்ண முடியுமோ பண்ணி கொடுக்கலாம். வெஹிக்கிள் நம்ம கோட் பண்ணிருக்க ரேட் பார்த்தீங்கன்னா 7,25,000 ப்ரைஸ் கோட் பண்ணிருக்கோம். கைகர் ஏஎம்டி பார்த்துட்டு இருக்கோம். ஏஎம்டி இதுவும் 2023 மாடலோட அன்ரெஜிஸ்டர்ட் கார் தான், டெமோ கார். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 12,000 கிலோமீட்டர்ஸ் தான் வண்டி ஓட்டிருக்கு. இதுவுமே டியூல் டோனில் வந்துடும் உங்களுக்கு. டாப் வேரியன்ட் மாடல், டியூல் ஹேர் பேக் அண்ட் ஏபிஎஸ் எல்லாமே ஃபுல் ஆப்ஷன்ஸ் நம்ம சொன்ன அந்த சேம் ஃபீச்சர்ஸ்லேயே உங்களுக்கு இந்த வெஹிக்கிலுமே வந்துடும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9,10,000 வரும். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ், இன்சூரன்ஸ் காஸ்ட் ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் எல்லாமே இன்க்ளூடிங் வந்துடும். சிவிடி மாடலில் 3 வண்டி ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம ஒயிட் வித் பிளாக் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் ப்ளூ வித் பிளாக் இருக்குது. இன்னொன்று சில்வர், ஃபுல் சில்வர் இன்னொரு வண்டியுமே சிவிடியில் இருக்குது. சேம் ப்ரைஸ் தான். சிவிடி ஆப்ஷன்ஸ் எல்லாமே சேம் ப்ரைஸ் 10 lakhs வரும். ஏஎம்டி மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 9,10,000 ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கோம். Hyundai Creta பார்த்துட்டு இருக்கோம். எஸ்யூவி செக்மெண்ட்டில் ஒரு Creta வெஹிக்கிள் நம்மகிட்ட வந்திருக்கு. Creta SX டாப் மாடல் தான். 2018 மாடல். ஒரே ஒன்று 40,000 கிலோமீட்டர் தான் வண்டியை ஓடிருக்கு. ரெக்கார்டில் எல்லாமே சர்வீஸ் ரெக்கார்டு எல்லாமே கொடுக்க முடியும். எஸ்எக்ஸ்னால உங்களுக்கு வந்து டாப் மாடல் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு அலைவீல்ஸ், டியூல் ஹேர் பேக்ஸ் வந்துடும். 4 டோர்ஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஏசி வெண்ட்டுமே ரியரில் ஏசி வெண்ட்டுமே உங்களுக்கு தனியாக இருக்குது. 8,30,000 நம்ம ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கோம். ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். ஃபினான்ஸ் உங்களுக்கு 80 to 85% உங்களுக்கு 50,000 டவுன் பேமெண்ட்டில் நாங்கள் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா Hyundai Verna டீசலில் பார்த்துட்டு இருக்கோம். 2012 மாடல், செகண்ட் ஓனர். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,54,000 கிலோமீட்டர்ஸ் வண்டி ஓடி இருக்குது. வண்டி ஜென்யூனாக இருக்குது. வண்டி நல்ல கண்டிஷன், இன்னும் இன்ஜின் அண்ட் ஏசி கண்டிஷன் நல்லா இருக்குது. ஸோ எந்த ஒரு மேஜர் இஷ்யூஸுமே கிடையாது. ஆக்சிடென்ட் அந்த மாதிரி ஃப்ளட்டட் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டயர் கண்டிஷன்லேருந்து பாடியுமே எல்லாமே கிளியராக இருக்குது. நீங்கள் ஷோரூம் வந்து விசிட் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும். ஸோ ஃபினான்ஸ் ஆப்ஷனுமே இருக்குது. ஃபினான்ஸ் நம்ம ஒரு 70% வரைக்கும் ஃபினான்ஸ் இந்த வண்டிக்கு பண்ண முடியும். வெஹிக்கிள் நம்ம ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா 3,90,000 ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கு. சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி தான். மைலேஜ்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே 15+ வரும். ஹைவேஸ் பண்ணால் ஒரு 18+20 கிட்ட தாராளமாக கொடுக்கும். ஸோ நல்ல கம்ஃபர்டபுளாக லக்ஸரியான வெஹிக்கிள், ஒரு ஷெடான் வெஹிக்கிளில் தாராளமாக அந்த வண்டி நீங்கள் போகலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா Datsun Go T மாடல் பார்த்துட்டு இருக்கோம். மேனுவல், 2016 மாடல், செகண்ட் ஓனர். வண்டி கண்டிஷன்ஸ் நல்லா இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. தேர்ட் பார்ட்டி மட்டும் லைவில் இருக்குது. நெக்ஸ்ட் செப்டம்பர் இருக்குது. தேர்ட் பார்ட்டி லைவில் இருக்குது. காம்பரன்ஸையும் போட்டு கொடுக்க முடியும். ப்ரைஸ் நம்ம கோட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா 2,60,000 ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கோம். வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஃபினான்ஸ் ஆப்ஷனுமே உங்களுக்கு ஒரு 50,000 நீங்கள் டவுன் பேமெண்ட் பண்ணுறதுல மேக்ஸிமம் ஃபண்டிங் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியும். ட்ரைபர் 7 சீட்டர் பார்த்துட்டு இருக்கோம். ட்ரைபர் RXT வேரியன்ட் 2020 மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட் உங்களுக்கு 40,000 கிலோமீட்டர்ஸ் தான் வண்டி ஓடிருக்கு. ஜென்ரல் தான் சர்வீஸ் ரெக்கார்டு எல்லாமே கொடுக்கலாம். ஸோ RXT வேரியன்ட் நம்ம உங்களுக்கு டச் சிஸ்டம், ரிவர்ஸ் கேமரா வந்துடுது. ரியருமே உங்களுக்கு ஏசி வெண்ட் வந்துடும். ஸோ வண்டி கண்டிஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. நீங்கள் ஷோரூம் வந்து விசிட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். வெஹிக்கிள் நம்ம கோட் பண்ணிருக்க ரேட் பார்த்தீங்கன்னா 6,10,000 ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கோம். ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். ப்ரைஸ் நீங்கள் ஷோரூம் வந்து விசிட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கணுமோ பண்ணி கொடுக்கும்.